வெல்கம் டு பாலா கார்ஸ். இப்போ நீங்கள் பார்க்க கார் பார்த்தீங்கன்னா வால்சுகரில் ஜிட்டா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான். மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்லைன் 2.0L அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,47,240 கிலோமீட்டர் ரன்னிங்காக இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்ட்டாங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எஃப்சி லைவில் இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்லாம் சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏபிஎஸ்சி, ஏர் பேக், 6 ஏர் பேக் வந்துடும், அழகு வீல், க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும், சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நிற்கிறது தான் போட்டுருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 66M4050 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.